ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நான் உன்னை 24 மணி நேரமும் கூடவே இருந்து கண்காணித்து வருகிறேன். உன் எண்ணங்கள் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அளித்து கொண்டிருக்கிறேன். நீ வேதனைப்பட்டு வருந்தும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அதிர்த்து வேதனைகளை போக்கிட வழிகளை கூறிக்கொண்டிருக்கிறேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன் உறவுகள் அத்துணை பேரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்கள் அனைவரையும் காத்து கொண்டிருக்கிறேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் தேவையான எச்சரிக்கைகளை உணர்த்துவேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ, உனக்கு எது சந்தோஷத்தை தருமோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்கிவிடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்திடச் செய்கிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுகிறேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. இதை உணர வைத்து ஒரு நாளும் நீதிநிலை மாறாமல் வாழ வைத்து கொண்டிருக்கிறேன். உழைப்பின் தத்துவத்தை உனக்கு எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைக்கிறேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டு இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து இந்த அம்மாவோடு அழைத்து கொள்வேன். தங்கமே, கவலைப்படாதே. உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை. ஏன் இந்த தாமதம்? என் கனவுகள் எதுவும் எனக்கு கைகூடாதா என்று நீ புலம்பும் புலம்பல் அம்மாவின் செவிகளில் விழாமல் இல்லை. உன் பொறுமையும் நம்பிக்கும் நான் சோதிக்கும் காலம் இது. அமைதியுடன் உன் கடமைகளைச் செய். உனக்கான நாள் வெகு விரைவில் வரப்போகிறது தங்கமே. உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் அள்ளி கொடுக்கவே நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. கலங்காதே, எப்போதும் மகிழ்ச்சியாய் இருப்பாய். ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த நம்பிக்கையோடும் பொறுமையை கையாண்டு சகிப்புத்தன்மையோடு சுறுசுறுப்பான மனதை கொண்டு உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூடும். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.